காரசாரமாக நண்டு ஃப்ரை எப்படி கொஞ்சம் கிரேவியாக செமி கிரேவியாக பண்ணலாம். ஒரு வாண்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நண்டு எப்பயும் நல்லெண்ணெயில் செய்தால் நல்லது, ஏன்னா கொஞ்சம் சூடு தணிக்கும். நாங்கள் எப்பயும் நல்லெண்ணெயில் செய்வோம். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன். நல்லா பொரியட்டும். நல்ல ஒரு சீரகம் கடுகு பொரிஞ்சு மணம் வந்ததுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம் 2ஆக நறுக்குனது, ரொம்ப சின்னதாக இருந்தால் முழுச்சா கூட போடலாம். கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்ல செவக்க வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இங்கே நான் 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன் நறுக்கி. ஒரு 15 சாம்பார் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்காக இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க, ஹெல்த்துக்கு நல்லது. கொஞ்சம் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். மிளகு காரம் உங்களுக்கு கூட கம்மி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இது நிறைய மிளகு போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதை 2ஐயும் நம்ம இடித்து வச்சுக்கணும். இப்போ நண்டெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சாச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு தாளிப்பெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் வாஷ் பண்ணின நண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். நண்டு வாங்க சிறந்த நாள் அமாவாசைக்கு முன்னாடி, பௌர்ணமிக்கு முன்னாடி இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா நண்டில் நிறைய சதைப்பத்து இருக்கும். அதே மாதிரி தான் தேனும் சொல்லுவாங்க. தேன் கலெக்ஷனுக்கும் அமாவாசைக்கு பௌர்ணமிக்கெலாம் குடிச்சிருமா அதுவே. அதே மாதிரி நண்டுலேயும் எந்த கொழுப்பும் சதையும் இருக்காது அமாவாசை கழித்து வாங்கினீங்கன்னா. ஸோ நீங்கள் வாங்கும் போது அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஜலதோஷம், சளி, ஜுரம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி நண்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. கொத்தமல்லி, தனியாவும் மிளகாயும் நாங்கள் தனியாக அரைச்சி வச்சுருக்கோம் இந்த மாதிரி கிரேவி ஐட்டத்துக்காக. அதுலேருந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நண்டுக்கும் சேர்த்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது பெரட்டுறது கொஞ்சம் கஷ்டம், அதனால் அகலமான பாத்திரம் கொஞ்சம் நல்லா ஆழமாக வச்சு நண்டு செய்யுங்க. ஏன்னா அதில் க்ரஸ்டேஷன் ஃபேமிலிங்கிறதுனால அது மேலே நிறைய ஷெல் இருக்கும். அது மாதிரி சுவையும் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றது பொறுமையாக தான் சாப்பிட முடியும். குழந்தைங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொடுக்கலாம். கோல்டு, ஜுரத்துக்கெலாம் ரொம்ப நல்லது, செய்து கொடுங்க. இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் இப்போ மூடி வச்சு வேக போடலாம். கொஞ்சம் எங்களுக்கு செமி கிரேவியாக இருந்தால் சாதத்தில் போட்டு பெசரி சாப்பிட பிடிக்கும். அதனால் நான் தண்ணி சேர்த்து தான் வேக வைக்கிறேன். நண்டு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நண்டோட கலர் எல்லாம் வெள்ளையாக இருக்குது. வெந்ததுக்கு அடையாளம் எல்லாமே ஆரஞ்சாக மாறிடும். காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா போட்ட நம்ம தாளித்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டு, மிளகுலாம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோன்னா தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு சுருளை வெந்திருக்கு. இப்போ நண்டோட கலர் பார்த்திங்கன்னா ஆரஞ்சாக இருக்குது. இப்போ பூண்டை இடித்தாச்சு, மிளகை பொடிச்சாச்சு, அதை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் மிளகு எப்பயுமே ஒரு டிஷ்ஷில் கடைசியில் சேருங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் நல்லா தூக்கலாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் இறக்கிடலாம். ஏன்னா நண்டு வெந்துருச்சு ஆல்மோஸ்ட்டு. இன்னும் கூட சுருளை வேணும் அப்படின்னா இந்த தண்ணியும் அளவாக நீங்கள் ஊற்றி சுருளை வதக்கி எடுத்துக்கலாம்.
தொட்டுக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி தேவையில்லை, அவ்வளோவா ஊற்றாதீங்க. நண்டு வேகிற அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஆரஞ்சு கலரில் இருக்குது, நல்ல கிரேவி நல்ல மணமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் இறக்கிடுறோம். நறுக்கின கொத்தமல்லி நல்லா சுத்தம் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இறக்கி நல்ல கமகமன்னு சூடு சாதத்தோடு பரிமாறுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் பட்டனும் அமுக்குங்க. இது மாதிரி நான் போடுற வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு அப்டேட் ஆகி வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.